ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சளி இருமலுக்கான கஷாயம் தான் செய்ய போகிறோம். இப்போ கிளைமேட் சேஞ்ச் இருக்கனால சட்டுன்னு சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நமக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கும் பயமாக இருக்கும். அதனால் சளிக்கான இயற்கையான மருந்து வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மருந்து அலர்ஜி சளி இருக்கவங்களுக்கு கூட நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்கும். நான் இதை பலமுறை பயன்படுத்தி பயனடைஞ்சதுனால எல்லாருக்கூடையும் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பிரியதர்ஷினி, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஈகர் டு ஈட். இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு 3 கருப்பு வெத்தலையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிடி அளவுக்கு துளசி, 10 கற்பூரவள்ளி இலை எடுத்து வச்சுருக்கோம். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி நல்லா சூடாகி கொதிக்கிற ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க வெத்தலையை நல்லா காம்பு கிள்ளிட்டு நல்லா பிச்சு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். சின்ன சின்னதாக பிச்சிடலாம். இந்த மாதிரி பிச்சுட்டு தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ கற்பூரவள்ளி இலையை சேர்த்துக்கலாம். துளசி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு அந்த இலையில் இருக்கக்கூடிய எசன்ஸ், சாரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது ஃபுல்லாக தண்ணியில் இறங்கிடும். அந்த தண்ணியை குடிக்கும்போது நமக்கு சளிக்கு ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். இது ஒவ்வொன்றுமே சளிக்காக நம்ம பாரம்பரியமாக பயன்படுத்திட்டு வர்ற பொருட்கள் தான். இது எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கும்போது நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும் சளிக்கு. இங்கே எப்படி பயன்படுத்துறதுன்னா, ஜஸ்ட்டு தண்ணி குடிக்கிற மாதிரியே பெரியவங்கன்னா 1/2 டம்ளர், சின்னவங்களுக்கு 1/4 டம்ளர், ஒரு 4 டைம் எடுத்துக்கிட்டோம்னா நல்லா சூடாக எடுத்துக்கணும். எடுத்துக்கும் போது அப்படியே சளி நல்லா நமக்கு வெளியில் வந்துடும். நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு முறை இதை பயன்படுத்தி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆங்கில மருந்துகளை கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டீங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாத இயற்கையான இந்த மாதிரியான மருந்துகளை பயன்படுத்துறது இயற்கையாகவே நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு நல்ல பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு சிறந்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களை ரீச் ஆகும். நெக்ஸ்ட் ஒரு பெஸ்ட் ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். பாய்.